Hello everyone, welcome back to TisyaBox. Emergency alert, emergency alert. ஆமா, நான் எதுக்கு emergency alert சொல்றேன்? அதுதான் இந்த வீடியோல டீடைலா பார்க்க போறோம். Let's get on with the video. Emergency alertனா UK government வந்து ஒரு emergency alert டெஸ்ட் பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. எதுக்கு? ஏன்னா ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம் பில்ட் பண்றதுக்கு. ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம் வந்து ஒரு பண்ணியிருக்காங்க. அது வந்து டெஸ்ட் பண்ண போகிறாங்க டு see if it working essentially ஸ்மூத்தாக ஒர்க் ஆகுதா, எல்லாருக்கும் ஒரு நோட்டிஃபிகேஷன் போகுதான்னு பார்க்குறாங்க. அதுக்கு தான் டெஸ்ட் பண்ண போகிறாங்க. ஆமாம், இது எதுக்கு டெஸ்ட் பண்ணுறாங்க? இன் ஃப்யூச்சர் எதனா நேச்சுரல் டிசாஸ்டர் வருது, இல்லைன்னா வார் எதனா வருதுன்னா எல்லா யூகே பீப்புளுக்கும் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ எமர்ஜென்சி அலர்ட். ஸோ எவ்ரி ஒன் கேன் கோ ஹைட் அண்ட் பி சேஃப். அப்புறம் சர்வைவெல்லாம் பண்ணலாம். ஆனால் இந்த எமர்ஜென்சி அலர்ட் வந்து எப்படி எல்லா பப்ளிக்கும் வரும்? அது வந்து நீங்கள் எல்லா ஃபோன், ஐபேட் டிவைசஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறீங்கல்ல, அது உள்ள தான் வரும். பட் என்னோடய ஐபேட் வந்து ஸ்விட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, இல்லைன்னா சைலண்ட் மோடில் இருந்துச்சா, வில் இட் ஸ்டில் பி தேர்? எஸ். ஏன்னா டேஞ்சரஸாக இருந்தால் யூ நீட் டு ஹைட், ரைட்? ஒரு சேஃப் பிளேஸ் ஃபைண்ட் பண்ணணும். அதுக்கு தான் இந்த டெவலப் பண்ணியிருக்காங்க அந்த செக்யூரிட்டி சிஸ்டம். ஹவ் தே டன் இட் இன் டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்? ஆக்சுவலி எஸ். யூஎஸ், கனடா, ஜப்பான், நெதர்லாண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போது யூகேல டெஸ்ட் பண்ண போகிறாங்க. ஹவு வில் இட் சவுண்ட் லைக்? ஆக்சுவலி இந்த சவுண்ட் வந்து இட் கேன் பி பிக் சைரன் லைக் ஆர் லிட்டில் பஸ் லைக் அப்படின்னு இருக்கும். we don't know. ஏன்னா யூகே கவர்மெண்ட் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் டெஸ்ட் பண்ண போகிறாங்க. நான் வந்து எல்லாம் சொல்லிட்டேன். எமர்ஜென்சி அலர்ட் எப்படி கொடுக்க போகிறாங்க, செக்யூரிட்டி சிஸ்டம் பில்ட் பண்ணியிருக்காங்க, எல்லாம் சொல்லிட்டேன். பட் when will they actually do it? கம்மிங் சண்டே 23rd April 3 PM in the afternoonக்கு அந்த எமர்ஜென்சி அலர்ட் வரப்போகுது எல்லா ஃபோன், ஐபேட் டிவைசஸ் எல்லாம்க்கு. இது ஜஸ்ட் அ டெஸ்ட். ஸோ அலர்ட் வந்தால் டோன்ட் பி பேனிக், டோன்ட் ஃபைண்ட் அ பிளேஸ் டு பி சேஃப். இது ஜஸ்ட் அ டெஸ்ட். ஸோ 10 செகண்ட்ஸில் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். நீங்கள் காரில் இருக்கீங்கன்னா do not panic. ஃபோன் எடுத்து சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுக்கு எதுவுமே ஆக்ஷன் கொடுக்குது வேணாம். பிகாஸ் இட் will automatically go away in 10 seconds as I said. So if you take your phone, try to switch it off. அது டேஞ்சரஸாக இருக்கும் காரில் இருக்கும்போது, எஸ்பெஷலி when you're driving. So just be careful and don't be afraid. நான் வந்து இதை நடக்கிறப்போ டைம் சண்டே 23rd ஒரு லைவ் போகிறேன். I'll take all of the phones, my iPad, எல்லா டிவைசஸும் இங்கே வச்சுட்டு and we'll see what it sounds like all together. சவுண்டாக இருக்கும். But it will be very exciting to see what sound it is. நான் இந்த வீடியோ ரொம்ப என்ஜாய் பண்ணேன். நீங்களும் என்ஜாய் பண்ணீங்கன்னா make sure to subscribe, like, share, give us a big thumbs up, hit that notification bell and I'll see you all next time. Goodbye.